ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கடையில் அதிக காசுக்கு வாங்காமல் வீட்டிலே ஈஸியாக இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதை நைஸாக பவுட்ரு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஊட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொரியை இது மாதிரி சலித்து எடுத்துக்கங்க. நம்ம என்ன தான் பொட்டுக்கடலையை அரைச்சாலும் அதில் லைட்டாக திப்புகள் இருக்கும், அதனால் சலித்து எடுத்துக்கங்க. பாருங்கள், சலித்த பிறகு கொஞ்சம் வண்டல் வந்திருக்கு. இதை நம்ம டஸ்ட்பினில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை பொடியோட 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 1 கப் பொட்டுக்கடலை எடுத்தோம், அதே கப்பால் 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து மாவோட எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் பட்டர், நெய், எண்ணெய்லாம் சூடு பண்ணி ஊற்றவே வேண்டியதில்லை. வெறும் தண்ணீர் மட்டும் நல்லா கொதிக்க வச்ச தண்ணீரை ஊற்றி கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கரண்டியால் ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மாவை கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா பிழிய ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கைகளால் பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி நீட்டாக உருண்டையாக உருட்டிக்கங்க. சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை போட்டு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு இது மாதிரி இடியாப்பச்சி இருந்தால் எடுத்துக்கங்க. மரத்தாலான இடியாப்பச்சி இருந்தால் எடுத்துக்கங்க. இல்லை நார்மலாக உங்கள்கிட்ட எந்த அச்சாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது மாதிரி மரத்தச்சில் நீங்கள் பிழியிறப்ப ரொம்ப நைஸாக நல்லா மெலிசாக கிடைக்கும், பிழியவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அச்சியில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு முறை தடவினீங்கன்னா போதும், அடிக்கடி தடவ வேண்டியதில்லை. இப்போ எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு உருட்டி வச்சுருந்த மாவை அச்சு உள்ளே சேர்த்து பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ ஈஸியாக பிழிய வருது பாருங்கள். நம்ம நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சதுனால மாவு ரொம்ப இலக்கமாகவே இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி நல்லா சுற்றிரும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்படங்க வந்து எடுத்துருங்க. திருப்பிலாம் போட வேண்டியதில்லை. இதில் 2 சைடும் வெந்துடும். அதனால் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ள மாவையும் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவிலே அதிக அளவில் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.